கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வால் டிசைன். அந்த கார் பார்க்கிங்கில் வந்து என்ட்ரன்ஸில் உள்ள நுழையிற இடத்துலையே வந்து அவங்க இந்த செவரு ஃபுல்லாகவே வந்து ஒரு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்ககிட்ட கேட்டிருந்தோம், இந்த ஒரு ஃப்ரேம் மாதிரி செஞ்சு அதில் யானை டிசைன் போடுவோமான்னு கேட்டிருந்தோம். அவங்க ஓகே அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம பண்ண போகிறோம் அந்த யானை டிசைன் தான் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த செவரு ஃபுல்லுமே வந்து அப்படியே ப்ளைனாக தான் இருந்தது. அந்த செவத்தில் வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக யானை போட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு பார்க்குறக்கு ஒரு எடுப்பாக தெரியாது. அப்போ அவுட்ரு ஃபுல்லாக செவரு வந்து ஒரு மாதிரி ப்ளைனாக தெரியும். அது அந்தளவுக்கு ஒரு லுக் இருக்காதுன்றதுக்காக ஒரு ஃப்ரேம் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே நம்ம யானை மாதிரி டிசைன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ அதுக்கு தான் அந்த ஃப்ரேம் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம கல் ரெடி பண்ணி அவுட்ரு ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங்கில் எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரியே தெரியும். 4 கார்னருமே வந்து ஃப்ரேம் மாதிரி வந்துடும். அது உள்ளே வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு யானை மாதிரி அதில் உள்ளே செய்ய போகிறோம். அந்த யானை வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, உள்ளே அங்கே வெளியிலேருந்து உள்ளே வர்ற மாதிரி தெரியும். அந்த ஃப்ரேமை தாண்டி வெளில வர்ற மாதிரி அந்த ஸ்டைலில் வந்துடும் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது. அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இப்போ நம்ம வேலை ஆரம்பித்து அதுக்கான வேலையை பார்த்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஃப்ரேம் ரெடி ஆகிடுச்சு, ஓரளவுக்கு பாதி வேலை முடிஞ்சிச்சு. இதில் வந்து இன்னும் பண்ண வேண்டிய வேலை என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசைன் எல்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம வந்து சும்மா ரப்பாக மட்டும்தான் செஞ்சு முடிச்சுட்டு அந்த டிசைன் வேலை பூராமே இந்த இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இப்போ இந்த யானை செய்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டோம். அந்த செவர் ஃபுல்லாகவே மார்க் பண்ணி ஃபுல்லாக நம்ம சாக் பீஸில் ஏற்கனவே எந்த மாதிரி படம் வருதோ அதை நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சி பார்த்துக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த அவுட்லைன் கரெக்டாக கிடைக்கும். நம்ம கல் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் குழப்பமாகி போகும். அதனால் ஃபஸ்ட்டு படத்தை வரைஞ்சி பார்த்துட்டு அதில் எங்கேனா நமக்கு அதிகமான இழுவை வருதோ அந்த இடத்துல பூராமே நம்ம ஆணி அடிச்சுக்கிறது. அந்த ட்ரில் பண்ணி நாங்கள் கம்பி நிப்பாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ அது என்ன ஆகுனா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரிப்பாக இருக்கும். நம்ம அதிகமான லோடு ஏற்றுவோம், செவத்தில் வச்சோம்னா டேரெக்டாக ஓட்டினாலும் நிற்க தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் கம்பி அடித்து நிப்பாட்டினோம் அப்படின்னா அது ஒரு சேஃப்டி. அதனால் நம்ம வந்து கம்பி அதிகமாக இழுவு வர இடத்துல பூராமே கம்பியை நிப்பாட்டி அதில் ஃபுல்லாக கல்லை ஓட்டிட்டோம்னா நமக்கு ஒரு க்ரிப்பு கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்ம அந்த பெரிய கல் பூரா ஒட்டி முடிச்சுட்டு அதுக்கடுத்து சும்மா செங்கலை வந்து சும்மா கார்னர் மட்டும் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த கார்னர் கல்லை வச்சு தான் வந்து உங்களுக்கு அந்த அவுட்லைன் பூரா கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு சௌகரியமாக இருக்கும். இப்போ அது மாதிரி தான் இப்போ நாங்கள் பெரிய கல் பூரா ஒட்டிட்டு சின்ன கல்லை ஒட்டி முடிச்சுட்டு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். கல் ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான். கல்லை ஒட்டி முடிச்சுட்டு இப்போ மேலே ஃபுல்லாகவே கலவை அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கலவை அடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த செங்கலுக்கு மேலே ஃபுல்லாக கலவை இந்த மாதிரி ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதனுடைய அவுட்லைனே வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ ஓரளவுக்கு நம்ம ஃபுல்லாக அடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம். அவ்வளோதான். நமக்கு தேவையான அளவுக்கு கலவை ஃபுல்லாக கொடுத்துட்டு நம்ம இதுக்கப்புறம் எந்த மாதிரி மாடலில் வருது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலேருந்து நம்ம அவுட்லைன் ஃபுல்லாகவே அந்த கோட்டு போட்டு கரெக்டாக கொண்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு நாங்கள் ஓரளவுக்கு மார்க் பண்ணி பார்த்துட்டு அந்த இதுக்கு பூராமே மறுபடியும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா எந்தெந்த இடத்துல மெத்த வேண்டி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கலையை ஃபுல்லாக அடிச்சுட்டு தேவைப்படுற இடத்துல கொடுத்துக்க வேண்டியது, தேவையில்லாத இடத்துல சுரண்டிட வேண்டியது தான். சுரண்டிட்டு ஓரளவுக்கு நம்ம அந்த ரப்பா அணைக்கிறதுலேயே வந்துக்கிட்டு ஓரளவுக்கு யானையினுடைய முழு தோற்றத்தையும் கொண்டு வந்துடுவோம். இப்போ அந்த ஏற்கனவே போட்டிருந்த கோடில் அந்த காது பூராமே வந்து கொஞ்சம் கலவை எக்ஸ்ட்ரா இழுக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கலவையை கொடுத்து காதை ஃபுல்லாக அவுட்லைன் கொண்டு வந்துட்டு தேவையான அவுட்லைன் கோடு பூராமே போட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சு உங்களுக்கு யானையினுடைய முழு ஃபினிஷிங்குமே வந்து கலவையிலே கொண்டு வந்துடுவோம். கலவையிலே வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்துருச்சு அப்படின்னா தான் அதுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ணும்போது அதை கொஞ்சம் பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியும். நம்ம ஆரம்பத்திலே வந்து செய்யும்போதே கொஞ்சம் சொதப்பிட்டோம், ஏதாவது ஒரு இடத்துல சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது கடைசி வரைக்கும் அது அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆரம்பத்திலே நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பிளான் பண்ணிடணும். எப்படி வருது அப்படின்ற ஒரு ஐடியா வந்துடுது பார்த்திங்களா, அந்த ஐடியாவை வந்து நம்ம ஆரம்பத்திலே கலவையிலே கொண்டு வந்துடுறோம். இப்போ அவ்வளோதான். இப்போ நமக்கு யானைக்கான முழு தோற்றத்தையுமே கொண்டு வந்துடுவோம் நாங்கள் நெருக்கி. இப்போ இந்த தந்தை மட்டும்தான் கொஞ்சம் பேலன்ஸு, அதுக்கும் கலையை மற்றி ரெடி பண்ணியாச்சு அப்படின்னா அதுவும் ஓரளவுக்கு நெருக்கி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த காலில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஒரு மாதிரி வச்சுருந்தோம். அது ஓரளவுக்கு அந்த அவுட்லைன் வந்து அந்தளவுக்கு ஒரு எடுப்பாக தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் கலையை மற்றி அந்த கால் ஃபுல்லாகவே நீட்டாக சுரண்டி அப்புறம் மறுபடியும் பழைய லெவலுக்கு கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி இந்த யானையுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரவுண்டு ஷேப்பாக வந்திருக்கும் முகம். அது ஃபஸ்ட்டு எல்லா வேலையும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு அதனுடைய மொத்தமே தெரியும் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டில் ஒரு மாடலில் ஃபஸ்ட்டு இப்போ ஏற்பாடு பண்ணி ஆரம்பிச்சிருவோம்.
அதுக்கப்புறம் எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சதுக்கப்புறம் முழுசாக நின்று பார்க்கும்போது எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறது. அது மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாத இடத்துலாம் சுரண்டி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு யானைக்கான முழு ஃபினிஷிங் பக்காவாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். இப்போ அவ்வளோதான், யானைக்கான வேலை முடிஞ்சிச்சு. அந்த ரஃப் அணைக்கிற வேலை பூராமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அந்த யானை தந்தம் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பத்தில் வந்து கல் ஓட்டியிருக்கும்போது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அந்த தந்தம் சின்னதாக போயிடுச்சு. அது ஏன்னா நம்ம களை வச்சதுக்கப்புறம் தான் அதனுடைய இது தெரியும், என்னடா சின்னதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் கட் பண்ணி அதுக்கப்புறம் ஜாயிண்ட் போட்டு மறுபடியும் பெரிய தந்தமாக கொண்டு வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வச்சுருந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சு தந்தம். அதுக்கப்புறம் தான் சரி அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை நீட்டாக ஒரு வேறு மாதிரி மாற்றி கொண்டு வந்தோம். அது இப்போ பார்க்குறதுக்கு பெருசாக இப்போ நல்லா பயங்கரமாக இருக்கும் நேரில் பார்க்கும்போது. அவ்வளோதான், இப்போ நம்ம சிமெண்ட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே நைஸ் போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இது நைஸ் போட்டோம் அப்படின்னா இதுதான் ஃபினிஷிங் உங்களுக்கு. இதிலே வந்து அவ்வளோ நீட்டாக பக்காவாக கொண்டு வந்துடும் எல்லாமே பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், ஃபுல்லாகவே மேலே இருந்து கம்ப்ளீட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தடவி அதில் இருக்கிற அந்த பிசுறு பூராதையும் சுத்தம் பண்ணிவிட்டு சிமெண்ட்லேயே ஃபுல்லாகவே நாங்கள் அப்படியே யானை மாதிரியே கொண்டு வந்துடுறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேலே கம்ப்ளீட்டாக முடிஞ்சு வெளில வரும்போது உங்களுக்கு ஒரு யானை நிற்கிற மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ நெருக்கி முடிச்சாச்சு பாருங்கள். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்ற இடத்துல பார்த்துருப்பீங்க, யானை நிறையா பார்த்துருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல நாங்கள் ஒரு புதுசாக ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருப்போம். கண் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அது இன்னும் நாங்கள் ஃபினிஷிங் பண்ணலை. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு போகிற பாருங்களேன். நீங்கள் கண் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஏதோ யானை முடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இந்த இதில் நாங்கள் வந்து கண்ணெலாம் கொஞ்சம் மெனக்கட்டு ரெடி பண்ணியிருப்போம். அதே மாதிரி இப்போ இவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ண வேண்டாம், யானை வந்து யதார்த்தமாக இருந்த மாதிரியே போதும், நேச்சுரலாக ஒரு காட்டில் உள்ள யானை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தாலே எங்களுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் எதுவுமே பார்க்கல. அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த நகை அலங்காரம் மணி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. ஏன்னா அவங்க கோயில் யானை மாதிரி வந்துடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, அப்புறம் நான் அவங்க விருப்பத்துக்கு அந்த மாதிரி செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இதை நாங்கள் செய்யவே கிடையாது. மற்றபடி யதார்த்தமாக காட்டில் யானை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து நாங்கள் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரியே கொண்டு வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அந்த யானையினுடைய ரேகையெல்லாம் சுருக்கமெல்லாம் போட்டு அது ஃபுல்லாகவே நீட்டாக அந்த யானை உடம்புல எப்படி கோடு கோடாக தெரியும் அது மாதிரியே போட்டு வந்திருக்கோம். இந்த இப்போ தான் யானை கண்ணுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யானை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே அதில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துருப்போம் நாங்கள். கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம வந்து நம்ம செய்கிற வேலையை வந்து வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போனால் போதும் அப்படின்ற மாதிரி நினப்பில் நம்ம எங்கேயுமே வேலை செய்கிறது கிடையாது. நம்ம செய்கிற வேலையை வந்து 4 பேர் நின்று ரசிக்கிற அளவுக்கு இருக்கணும். ரசிக்கிறதோட வந்து யோசிக்கவும் செய்யணும், எப்படி இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வேலை எப்போவுமே இருக்கும். அதை நம்ம பிளான் பண்ணி தான் பண்ணுறது. இப்போ இந்த ஃப்ரேமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மைன்யூட்டான வேலை, நிறையா வேலை பார்த்துருப்போம். இப்போ அந்த கண்ணை பாருங்களேன், அதை பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த ஃப்ரேம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அவங்க சிம்பிளாக தான் கேட்டிருந்தது பாட்டிருக்காரங்க. அவங்க ஒரு ஃபோட்டோ காமிச்சிருந்தாங்க, சும்மா யதார்த்தமான ஒரு ஃபோட்டோவாக தான் இருந்தது. நாம் இருந்தாலும் அந்தளவுக்கு கொண்டு வரக்கூடாது, அதை தாண்டி நம்மளுடைய வேலை நல்லா இருக்குன்றதுக்காக தான் கொண்டு வந்தோம். வேலை பார்த்து முடிச்சுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அந்த கண்ணை பாருங்களேன், அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், நேச்சுரலாக யானை பார்க்குற மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தெரியும், நல்லாயிருக்கும் அந்த கண்ணெல்லாம். பாட்டிருக்காரங்க வந்து இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களே வந்து பிரமிச்சு போயிட்டாங்க. நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே நல்லா இருக்குது தம்பி அப்படின்னு. இன்னுமே வந்து இதுக்கு நம்ம பெயிண்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் அதை பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அதுக்கு வந்து உயிர் கொடுக்குறது வந்து பெயிண்டர் கையில் தான் இருக்குது. அந்த ஃப்ரேமு தனியாகவும் அந்த செவரு தனியாகவும் பிரிச்சுட்டாங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். அது வந்து பெயிண்டர் கையிலே தான் இருக்குது. நம்மளுடைய வேலையை வந்து நல்லா பயங்கரமாக காமிக்கிறது. பாருங்கள், வேலையை பாருங்கள், நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு எதுவும் வேலை செய்யணும் அப்படின்னாலும் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கும் நம்ம வேலை எப்போவுமே. அதே மாதிரி இந்த வேலையை முடித்து வெளியேறும்போது பாட்டிருக்காரங்களுக்கு திருப்தி அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம எங்கேயுமே செஞ்சு கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள். நன்றி, வணக்கம்.